சமுத்திரகனி கூட போட்டோ எடுத்து ஆகணும்னா முக்கியம். ஒன்னு அதான் நான் சொன்னேன், மீராவா உனக்கு போட்டோ எடுத்து கொடுத்தான்னா நல்லது, நம்ம சொல்லி போட்டோ எடுத்தோம்னா மீராக்கு அசிங்கமாயிரும் அப்படின்னு. அதனால பாத்துக்கொண்டேன். அவனா ஒரு ஆள் அவங்க மாதிரி நான் போட்டோ எடுத்து சொல்றேன், இவனை என்ன பண்ணுவான்? ஓகேவா? ஓகே சரி பேசுற மாச்சி. இப்ப நான் நாளைக்கு பிக் பாஸ் போறதுனா என்ன கிளம்பிடுவோமே, நீங்க நேர்ல வந்து போக முடியாது. விளையாடாதீங்க வெங்கட். அவன் சொல்லலையா கிளம்புறன்னு? அவன் கிளம்புனா கிளம்பிட்ட நீ இரு. சரி நீ வா, நான் பிளான் பண்ணு இருங்க. ஓகே எவ்வளவு சீக்கிரம் வேணுமோ வச்சுக்கிடுவோம். எங்க நீ பண்ண அலும்புல இருந்துதான் இங்க எல்லாரும் காண்டாயி என்ன காட்டுக்கே கூப்பிடாம அதான்ப்பா, அவங்க கட்டும் போது சமுத்திரகனி ஒரு மாதிரி தான் பாத்துட்டு போனான் சொன்னான். அந்த காண்ட்ல என்ன ஷார்ட்டுக்கு கூப்பிட்டாம உட்காந்துருக்கான். டேரக்டர் என்ன ஷார்ட்டுக்கு கூப்பிட்டு ஷார்ட் எடுக்கணும், அந்த பொண்ணு முடிச்சு அமிச்சிடலாம், அந்த பொண்ணு போய் ரெஸ்ட் எடுக்கணும், நாளைக்கு ஃபிளைட் அவளுக்கு. நீங்க தான் ரொம்ப செல்லம் கொடுக்குறீங்க அவளுக்கு, தள்ள தூக்கிச்சா வெயிட் பண்ணிட்டோம், கடைசியா கூப்பிடலாம் அவ்வளோ அப்படின்னா. ஐயாடா தெரியும்டா எதுக்குமே இப்படி பண்றான் எனக்கு தெரிஞ்சிச்சு. நாளைக்கு பிக் பாஸ் போறேன், அது உங்களுக்கு தெரியுமா இல்லையா? எந்த தைரியத்தை என்ன இப்படியே விட்டு போறேன்னு சொல்றீங்க? நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு போவானாமா, லாஸ்டா டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாமா? எனக்கு பிளான் பண்ணோம், இல்லன்னா மதியமே கிளம்பி இருப்போமே. இன்னைக்கு நைட்டு தான் இருக்கணும். அவன் அம்மா கூப்பிடுறாங்க, 6 மணிக்கு அப்பா கூப்பிடுறாங்கன்னு உயிரை இல்ல. அதெல்லாம் வரல, அங்க என் தங்கச்சிக்கு வந்து இப்ப ஃபங்க்ஷன் அதுதான் நீங்க பண்ண அலுவலடா விட மாட்டாங்க. ஆமாப்பா, நீ எதிர்பார்க்காதாலும் எவ்வளவு பெரிய இதை எதிர்பார்த்திருப்பியா இதுக்கு நடக்கும்னு? இல்ல ஆக்சுவலி கரெக்டா பர்ஃபெக்டா இருந்தது, எதுவுமே தப்பா ஃபேக்கா ஆக்சுவலி உண்மையா இருந்தது. அவங்க எல்லாம் உண்மையா பண்ண மாதிரி இருந்தது எனக்கு. மத்தபடி நேர்ல பேசிக்கலாம், நீ சீக்கிரம் கிளம்பி வச்சுக்கிறோம். நான் கேக்குறேன். பாய் பாய் பாய். பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.